ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்வி சேனல். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் நம்ம ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா நெய் கடலை. இது எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 கிலோ கடலைப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கடலைப்பருப்பை இப்போது நம்ம ஒரு 1/2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். வத்தல் பொடி வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காயப்பொடி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், உப்பு தேவையான அளவு, ஒரு 4 பல் பூண்டு கொஞ்சம் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு 1/2 மணி நேரம் ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு ஊறினா போதும். இப்போ இதை வந்து ஒரு டவலில் உணர்த்திக்கலாம். ஈரம் எதுவும் இல்லாமல் நல்லா காய வச்சு எடுக்கணும். இப்போ இது நல்லா காயட்டும். இந்த பருப்பு நல்லா காஞ்சால் தான் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க முடியும். காய்து வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கடலைப்பருப்பு வந்து 1/2 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா காஞ்சிட்டு இப்போ பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நம்ம இப்போ கடலையெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிட்டு நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ மீதி எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போடும்போது கொஞ்சம் கவனமாக போடுங்க. அதே மாதிரி அடுப்பை வந்து நல்லா ஹையில் வச்சு போகிறீங்க. அப்போ தான் நல்ல மொறுமொறுன்னு வரும். லோவில் அல்லது மீடியமில் வச்சிங்கன்னா கொஞ்சம் சவுக் சவுக்குன்ற இந்த மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஹையில் வச்சே நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நல்லா கலர் மாறிட்டு நம்ம இதை எடுத்துடலாம். இப்போது எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. நம்ம ஒரு 4 பூண்டு தட்டி வச்சுருக்கோம். அதை இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா கலர் மாறட்டும். பூண்டு நல்லா கலர் மாறிட்டு இப்போ இதை எடுத்துடலாம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். வத்தல் பொடி, காயப்பொடி, நம்ம பொரிச்சு வச்சுருக்க கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட நெய்க்கடலை சூப்பராக ரெடி ஆகிட்டு. இது சூடாக இருக்கிறத விட கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. நல்ல மொறுமொறுன்னு இருக்கும். நெய்க்கடலை சூப்பராக நல்ல மொறுமொறுன்னு ரெடி ஆகிட்டு. இதில் காயப்பொடி பூண்டெல்லாம் போட்டிருக்குது. நல்ல வாசனையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.